சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா கட்டி ரசனா கொடுங்கன்னு கேட்பாங்க. இதெல்லாம் எவர் கிரீன், எப்போதுமே நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்க பொருள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு மளிகை கடையில் உள்ள ஃப்ரிட்ஜில் என்னென்ன பொருட்கள் இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நிறைய யூடியூபர்ஸ் அண்ட் செலிபிரிட்டிஸோட ஃப்ரிட்ஜ் டூர் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமே, ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த மளிகை கடையில் உள்ள ஃப்ரிட்ஜில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காமிக்கலான்னு இருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜு, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஃப்ரிட்ஜ் இல்லை, ஒரு நார்மல் மிடில் சைஸ் ஃப்ரிட்ஜுன்னே சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிடுவோம். ஓப்பன் பண்ணிட்டு நம்ம வந்து டோர் சைட்லேருந்து போயிடலாம். ஸோ டோர் சைடில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி அண்ட் தயிர்லாம் பார்த்து வச்சுருப்போம். ஸோ தயிர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அத்தியாவசிய பொருளை, ஸோ எப்பொழுதுமே தயிர்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கோம் ரெகுலராக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டி, ஸோ இதெல்லாம் ஃபஸ்ட் ரோவில் வச்சுருப்போம். இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். ஸோ அப்படியே செகண்ட் ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைஸு, மவுண்டன் டியோ அண்ட் ஆப்பிள். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து அந்த ஆப்பிள் ஃப்ளேவர் ஜூஸ். இது வந்து எம்ஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபீஸ் தான். ஸோ இதுவும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ அப்படியே அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லெமன். ஸோ இது நல்லா கரெக்டாக ஒரு செப்பரேட்டாக நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸ் வந்ததுனால இங்கே லெமன் ஃப்ளேவர் லெமன் அப்படியே அடுக்கி வச்சிட்டோம். ஸோ அப்படியே அதுக்கு நெக்ஸ்ட்டு கீழ் ரோ வந்தீங்கன்னா மிராண்டா அண்ட் டிலோ ஜூஸ். ஸோ இதெல்லாம் எல்லாத்துக்குமே தெரியும், நல்லா சேல்ஸ் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த ரோ ஃபுல்லாகவே இதுதான் வச்சுருப்போம். ஸோ அப்படியே லாஸ்ட் ரோவில் வந்து பார்த்திங்கன்னா காளிமார்க்கோட பன்னீர், பவுண்டோ, இதெல்லாம் எவர் கிரீன், எப்போதுமே நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்க பொருள். ஸோ இதெல்லாம் வச்சுருப்போம். ஸோ இது முடிச்சுட்டு அப்படியே இங்கே கீழே வந்தோம்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ். அந்த ட்ரேயில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வெஜிடபிள்ஸ், கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஸோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய என்னென்ன பொருளோ அதில் தான் வச்சுருப்போம். ஸோ இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். இதை க்ளோஸ் பண்ணிட்டு மேலே வந்தீங்கன்னா அதே தான் ஜூஸ் ஐட்டம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டாட்டா குளுக்கோன்-டி. இதோட எம்ஆர்பி வந்து 10 ரூபா தான். இப்போ நான் வெயிலில் சுற்றுறாங்களே, இப்போ நம்ம கடைக்கே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டிங் ஏஜென்சி அவங்களாம் வந்தால் இதுதான் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறது, இதுதான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே மேல் ரோ வந்து பார்த்தோன்னா அதே தான் தயிர், 10 ரூபா தயிர் பாக்கெட்டு, அப்பி. ஸோ இது வந்து பாட்டில்லையும் இருக்கும், ஸோ இது வந்து அப்படியே பாக்ஸ்லேயும் இருக்கும். ஸோ ரெண்டுமே பார்த்திங்கன்னா எம்ஆர்பி இப்போ 10 ரூபா தான். ஸோ இதுக்கு மேலே அப்படியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா டிலோ அண்ட் டிலோட நம்ம அந்த பிளாக் கலர் ஃப்ளேவர் அண்டு பன்னீர் ஃப்ளேவர். ஸோ இதுதான். ஸோ இதுக்கு மேலே அப்படியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா தயிர் பேக்கெட்டு. ஸோ இப்போ தயிர் பேக்கெட்டாகவும் கேட்பாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் ரொம்ப விரும்புவாங்க, ஒரு சில பேர் பாக்ஸில் விரும்புவாங்க. ஸோ நம்ம பாக்ஸை வந்து கீழ் ரோவில் வச்சுருப்போம், அந்த பேக்கெட் தயிரெலாம் வந்து பார்த்திங்கன்னா மேலில் வச்சுருப்போம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு ஸோ இந்த ரஸ்னா அதெல்லாம் கேட்பாங்களா, 1 ரூபா ரஸ்னா, 2 ரூபா ரஸ்னா. ஸோ அதெல்லாம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக விட்டுருப்போம். மோஸ்ட்லி நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா கட்டி ரஸ்னா, தண்ணி ரஸ்னான்னு கேட்போம்ல. ஒரு சில பேர் வந்து தண்ணி ரஸ்னா கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த கீழ் ரோ, அதாவது ஃப்ரீசர் வந்து ஃப்ரீசருக்கு கீழே உள்ள ரோவில் வந்து நம்ம இந்த இதெல்லாம் வச்சுருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா ரஸ்னா, தண்ணி ரஸ்னா, அதுதான் பெப்சி அண்ட் ரஸ்னா அதெல்லாம் இருக்கும். ஸோ அப்படியே நம்ம அந்த ஃப்ரீசருக்கு அடியில் உள்ள பால், இந்த ட்ரேயில் வந்து பார்த்திங்கன்னா பால் தான் கைஸ், முக்கால்வாசி பால் அண்ட் மோர். இதுதான் ரெண்டுமே, இதை தவிர வேறு எங்குமே இங்கே வைக்க முடியாது. ஸோ பால்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் தான் அதோட வேலிடிட்டி. ஸோ அதனால கெட்டு போகாமல் இருக்கனால கரெக்டாக நம்ம கடையோட சேல்ஸை பொறுத்து நம்ம கரெக்டாக எவ்வளோ வாங்குகிறோமோ அந்த அளவுக்கு வாங்கி இங்கே வச்சுருவோம் கைஸ். அதுக்கப்புறம் மோர் பார்த்திங்கன்னா இது எம்ஆர்பியில் 10 ரூபா தான். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ஃப்ரீசர். ஸோ இதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரஸ்னா, இந்த சின்ன குழந்தைங்களுக்கு விரும்புவாங்களே, அவங்க எல்லாருமே நம்ம சின்ன வயசுல பார்த்திங்கன்னா கட்டி ரஸ்னா கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்காக, சின்ன குழந்தைங்களுக்காகவே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃப்ரீசரில் வச்சு கட்டி ரஸ்னா, 1 ரூபா ரஸ்னா, 2 ரூபா, அப்புறம் 5 ரூபா ரஸ்னா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா 5 ரூபா. இதோட எம்ஆர்பி வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா இருக்கும். ஸோ ரஸ்லி ஃப்ளேவர் அவங்களோட இது ஆரஞ்சு ஃப்ளேவர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து 1 ரூபா ரஸ்னா, 2 ரூபா. ஸோ இந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இருக்கும் இல்லை. ஸோ அவ்வளோதான் கைஸ்.
கைஸ், ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சிம்பிளான வீடியோ தான். இந்த கண்டென்ட் வைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கண்டென்ட் தான். ஸோ யாரெல்லாம் சின்ன வயசில் கட்டி ரஸ்னா கேட்டு கடையில் நின்றுருக்கீங்க, அந்த யாருக்கெல்லாம் சின்ன வயசில் கட்டி ரஸ்னா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனல் பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.